Hi guys, welcome to video. இன்னைக்கு நம்ம couple of devices அமேசானில் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அந்த 2 டிவைஸ் என்னென்னு நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ப்ராடக்டோட டீட்டெயில் அன்பாக்சிங் இல்லை ப்ராடக்டோட டீட்டெயில் ரிவ்யூ கிடையாது. இது ஜஸ்ட் அமேசானோட பேக்கேஜிங் அன்பாக்சிங் அண்ட் என்ன ப்ராடக்ட் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம்னு மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ டீட்டெயில் ப்ராடக்ட் ரிவ்யூ, டீட்டெயில்டு ப்ராடக்ட் அன்பாக்சிங் ஃபாலோயிங் வீடியோஸில் வரும். நாம் பார்க்குற ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வாக்குலுகாஸ் ட்ரினிட்டி சார்ஜர். 3 டிவைஸ் கன்கரண்ட்டாக சார்ஜஸ் போடலாம். ஒன்று வந்து மேக்ஸேஃப் மொபைல் சார்ஜர், செகண்ட் ஒன்று வந்து ஆப்பிள் வாட்சோட சார்ஜர், தேர்ட் ஒன் பார்த்திங்கன்னா நார்மல் ப்ளூடூத் வயர்லெஸ் சார்ஜர். அடுத்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா வாக்குலுகாஸ் ஸ்டைலஸ் ஃபார் ஆப்பிள் ஐபேட். ஸோ இந்த டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் பென்சிலுக்கு ஒரு காஸ்ட் எஃபெக்டிவ் ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். ஸோ குட் டு யூஸ், வெரி மச் காஸ்ட் எஃபெக்டிவ் ஐட்டம். அனைவருக்கும் நன்றி. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பெல் ஐக்கானை சற்று தட்டிவிடவும்.